மேக் யுவர் ஸ்மைல் சேஞ்ச் த வேர்ல்ட். டோன்ட் லெட் த வேர்ல்ட் சேஞ்ச் யுவர் ஸ்மைல். வணக்கம், நான் உங்கள் பாசித். இன்னைக்கு கவிதைக்கான கான்செப்ட்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ உள்ள ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் நிறைய அவேர்னஸ் க்ரியேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ அதை வந்து வரவேற்கத்தக்கக்கூடியது. அதே மாதிரி நானும் ஒரு சின்ன அவேர்னஸ் க்ரியேட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு எது விஷயமான அவேர்னஸ் ஆன கேன்சர். இப்போ கேன்சர் பேஷண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க அதுலேருந்து வெளியே வரதுக்கு முக்கியமான தேவை என்ன தேவைப்படுதுன்னு சொன்னால் தன்னம்பிக்கை ரொம்ப அதிகமாக தேவைப்படுது. ஸோ அவங்க ஃபஸ்ட்டு எதில் தன்னம்பிக்கை இழக்கிறாங்கன்னா, என்னோட முடியெல்லாம் கொட்டிருச்சு, நான் ரொம்ப லீன் ஆகிட்டேன், என்னோட உடம்பெல்லாம் போயிடுச்சு அப்படின்றப்போ அவங்களுக்கு ரொம்பவே கில்ட்டினஸாக இருந்து அவங்க தன்னைத்தானே அவங்களை வந்து உள் மனசுக்குள்ளே சாவடிச்சுக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து எங்களுக்கும் முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்களுக்கு முன்னாடி போய் ஒரு ஹாப்பினஸை க்ரியேட் பண்ணோம்னா இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. ஸோ உங்களுக்கான நீங்கள் உங்களோட அச்சீவ்மெண்ட்ஸை க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கான ஒரு அவேர்னஸை ஒரு ஹாப்பினஸை நம்ம க்ரியேட் பண்ணோம்னா அவங்களுக்கு தன்னம்பிக்கை நம்ம வந்து ஈஸியாக உருவாக்கலாம். ஸோ அதனால தான் நான் ஒரு ஜஸ்ட் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு என்னோட முடியை ஃபுல்லாக எடுத்துட்டேன். ஸோ பி அவேர் ஆன் கேன்சருக்கு ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணுங்கள். அவங்களுக்கான ஹாப்பினஸ் பேஷண்ட்ஸ்க்கு வந்து நம்மளால் பண உதவி பண்ண முடியாட்டியும் அவங்களுக்கான சந்தோஷத்தை நம்ம கிரியேட் பண்ணலாம் இல்லையா? ஸோ அந்த விஷயத்தை ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெக்வெஸ்ட்டோட கவிதைக்குள்ளே போகிறேன். இன்னைக்கு கவிதைக்கான கான்செப்ட் என்ன பார்த்தீங்கன்னா, ஆனிவர்சரி ஸ்பெஷல். முதலாம் ஆண்டு ஆனிவர்சரி எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கான்செப்ட். ஸோ கான்செப்ட் சொல்கிறேன். இப்போ வந்து வீட்டில் வந்து அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி வச்சுருக்காங்க ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும். அந்த ஆணுக்கு பார்த்தீங்கன்னா திருமணத்து மேலே விருப்பமே கிடையாது. அவன் கேரக்டர் எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஜடம் மாதிரி, எதுக்குமே ஃபீலிங்லெஸ்க்காக எதுக்குமே ஒரி பண்ண மாட்டான், சந்தோஷமும் பட மாட்டான், அந்த மாதிரி கேரக்டர். அதே மாதிரி இந்த பெண்ணு மேலே விருப்பமே இல்லை. ஏன்னா அவன் எண்ணிய தோற்றத்தில் அந்த பெண் இல்லாத காரணத்தினால விருப்பமே இல்லாமல் வீட்டோட கட்டாயத்தினால திருமணம் செய்துக்கிறான். ஆனால் அந்த பெண் பார்த்தீங்கன்னா தன்னோட கணவரை வந்து மனசார ஏற்றுக்கிட்டு விரும்பி கல்யாணம் பண்ணுறாங்க. ரெண்டு பேருக்கும் வாழ்க்கை ஆரம்பிக்குது. முதல் நாள்ல இருந்து கடைசி நாள் வரைக்கும் ரொம்ப கடுகடுன்னு போயிட்டே இருக்கு. எதுனாலும் சும்மா எப்போ பாரு எரிஞ்சு விழுந்துட்டே இருக்காரு அந்த கணவர். அந்த மனைவி வந்து அரவணைச்சு சரி ஓகே பொறுத்து போகலாம், நம்ம கணவர் தானே, ஒரு நாள் புரிஞ்சுக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக அரவணைச்சு போயிட்டே இருக்காங்க. அந்த கணவன் பார்த்தீங்கன்னா தன்னோட மனைவியை வந்து தன் தேவைக்காகவும் தன்னோட இச்சையை வந்து தீர்க்கிறதுக்காகவும் பயன்படுத்திட்டு இருக்காரு. அதுக்கு மேலே ஒரு எந்தெந்த ஹாப்பினஸும் அந்த பெண்ணுக்கு வந்து அந்த கணவர் கொடுக்குற மாதிரி இல்லை. ஆனாலும் அந்த பெண் வந்து அதையே வந்து சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு என் கணவர் இப்படி தான், ஸோ இதில் வந்து என்னை பத்திரமா பார்த்துக்கிறாரு, என்னை அரவணைச்சு போகிறாரு, ஸோ இதுலேயே நான் சந்தோஷமாக இருந்துக்க பழகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வாழ்க்கையை மூவ் பண்ணிட்டே இருக்காங்க. ஒரு காலகட்டத்தில் ஒரு சில மாதங்கள் கழித்து அந்த கணவருக்கு வந்து வேறோட பெண் மேல ஈர்ப்பு இருக்கு, ஒரு கிரஷ் இருக்கிற மாதிரி உணர்றாங்க, அதை தெரிஞ்சுக்கிறாங்க. அப்படி இருந்தும் அந்த கணவர் மேல ஒரு நாள் வந்து என்னை புரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட வருவாரு, ஸோ அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையா போயிட்டே இருக்காங்க. 5-6 மாதங்கள் கடக்குது. கடக்கிறதுல நிறைய வார்த்தைகளாக இருக்கட்டும் தன்னோட செயல்களாலும் அந்த பெண்ணை வந்து ரொம்பவே காயப்படுத்திட்டே இருக்காங்க. அந்த பெண் வந்து ஒரு கட்டத்தில் தன்னோட காயத்தை தாங்காம அவரோட செயல்களை தாங்க முடியாம உடஞ்சி போய் இல்லை நான் இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லிவிடுங்க, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கே போயிடுறேன், நான் இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்போ அப்போல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்லி சமாளிச்சுட்டு அப்படியே விட்டுடுறாரு. அதுக்கப்புறம் தன்னோட கணவன்கிட்ட மூஞ்சி கொடுத்து பேசுகிறதோ அந்த மாதிரி எதுவுமே பண்ணாமல் இருக்காரு. அந்த கணவன் வந்து ஈகோ காரணத்தினால நான் எதுக்கு பேசணும், அவள் வந்து பேசட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக அப்படியே ரெண்டு பேரும் விலகியே இருக்காங்க. எந்த வித பேச்சுவார்த்தையும் இல்லை, ஒரே வீட்டுக்குள்ளே இருக்காங்க. ஆனால் ஒரு சில மாதங்களுக்கு அப்புறம் தன் கணவர் வந்து உணர்றாரு, என்ன இந்த பெண் வந்து நம்மளுக்காண்டி எல்லாத்தையும் சகிச்சுட்டே போறாளே, நம்ம எவ்வளவோ ஹர்ட் பண்ணியிருக்கோம், ஆனாலும் இதனால் பல்ல கடிச்சிட்டே போறாளே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் உணர்றாரு தன்னோட பெண் மீது அந்த பெண்ணோட சகிப்புத்தன்மையாக இருக்கட்டும், அவளோட காதலாக இருக்கட்டும், அவளோட தியாக நிலையாக இருக்கட்டும், எல்லாத்தையும் உணர்ந்துட்டு தன்னோட காதலை வந்து வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறாரு. தன் மேலே அவள் மீது காதல் வயப்பட்டதை வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறாரு. ஆனாலும் அந்த ஒரு சில தயக்கத்தினால ஒரு சில நாட்கள் ஓடிடுது. ஸோ அந்த நாட்கள் கடக்கும்போது தன்னோட முதலாம் ஆண்டு திருமண நாள் வருது. சரி இன்னைக்கே நம்ம வந்து அவள் மீது கொண்ட காதலை வந்து வெளிப்படுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படுத்த போறாரு தன்னோட மனைவி கிட்ட. இதுதான் கவிதைக்கான கான்செப்ட். கவிதையோட தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா கதை போமா. திருமண நாள் வாழ்த்துக்களடி. இவ்வோராண்டினுள் பல ராத்திரி கடந்து விட்டது நம் முகம் பார்த்து கதைக்காமல். சற்று நேரம் மனம் திறந்து கதைக்க விரும்புகிறேன் உன்னிடத்தில். உன்னை கண்ட நாள் எம் வம்சம் தழைக்க வந்தவள் என்று எண்ணினேன் அடி. உன்னிடத்தில் நான் பேசியது எல்லாம் என் உயிருக்குள் வருத்தி உறுத்துதடி. யான் விதைத்த வினையெல்லாம் பொறுத்து கொண்டு சுமந்த செல்வது நீயடி. எம் மொழியற்ற ஓர் நொடி பார்வைக்கு முழுமையாய் அசைந்து அன்பே புரிந்து கொள்வதும் நீயடி. மூர்க்கத்தனமாய் உடல் சூட்டை தனித்த பின்பு உதறி தள்ளி சென்று துயில் கொள்வது நானடி. உடல் வலி என்று கூட பாராமல் இச்சை தீர்த்து போர்வை போற்றி அரவணைத்து தாளாட்டுவது நீயடி. கண்கள் சிவக்கும்படி யான் செய்த பின்பும் என்னை ஏன் விட்டு செல்லவில்லை சொல்லடி. உருகி தவிக்கும் மனம் ஒன்று என் நெஞ்சை உருக்கி வதைப்பது ஏனடி. சொந்தத்தில் இவ்வகை பந்தத்தை உணர்ந்திடா மடையன் போல் அலைந்தவன் நானடி. நீரின் அமுதம் உணர்ந்திடா கயவன் மனம் கொண்டவன் நானடி. நீரின் அமுதம் உணர்ந்திடா கயவன் மனம் கொண்டவன் நானடி. தனியாய் சுற்ற வைத்தாய், மணி நேரம் பிதற்ற வைத்தாய், உன்னை எண்ணி சிலிர்க்க வைத்தாய், என் நெஞ்சினுள் ஈரத்தை விதைத்தாய்,
உன் மீது காதல் பயத்தாய். இறுதியாய் என் உள்ளத்தை உன்னிடத்தில் சரணடையச் செய்தாய். அதிகாலை விடிந்ததும் இமைகளில் விழிக்க நினைக்கிறேன். அந்தி மாலை நெருங்கியதும் உன் முகம் கண்டு மயங்க எண்ணுகிறேன். நீ இருக்கும் திசை கூட நுகர்ந்திடாது செல்ல கருதிய நான் எம் திசை நோக்கி எப்பொழுது காதல் அலைமோதுமோ என்று கரையோரம் காற்று வீசுகிறேன். எம் திசை நோக்கி எப்பொழுது காதல் அலைமோதுமோ என்று கரையோரம் காற்று வீசி நிற்கிறேன் பதிலிற்காக என்று கூறியவனாக. ஸோ ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறேன், இப்போ உள்ள ஜென்ரேஷன் உள்ள பசங்களுக்கும் பொண்ணுங்களுக்கும் 2 பேருக்குமே. ஒன்று விருப்பம் இல்லைனா கல்யாணமே பண்ணாதீங்க. இல்லை அப்படி கல்யாணம் பண்ணிட்டீங்க, மனசார ஏற்றுட்டு பண்ணிட்டீங்கன்னா அவங்களுக்காக வாழ பழகிக்கோங்க. அவங்களோட சின்ன சின்ன சந்தோஷத்தை நிறைவேற்ற ட்ரை பண்ணுங்க. ஸோ அப்படி இருந்தீங்கன்னா வாழ்க்கை ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு பதில் அந்த மனைவி எப்படி சொல்கிறாங்க அப்படின்றத முடிஞ்சால் அடுத்த கவிதையில் அடுத்த போஸ்ட்டில் போட ட்ரை பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வஸ்ஸலாம்.